ஹே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு நம்ம ரெபல் பிட் சேனல். ஸோ எப்பவும் போல் நம்ம ஒரு எக்ஸாட்டிக் ஷிப்மெண்ட் எடுத்திருந்தோம். ஸோ இந்த ஷிப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பென்சிவான எக்ஸாட்டிக்கான ஃபிஷஸ் இருந்துச்சு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மற்ற டைப்ஸ் எப்படின்னா மார்பிள் டாட்ஸுன்ற டைப்பில் வந்துட்டு ஹாஃப் மூனும் ப்ளக்கார்ட்ஸ் எடுத்திருக்கோம். மற்ற டைப்ஸ் பார்த்திங்கன்னா எஃப்சிசிபி, நீமோ காப்பர், ஹெச்எம்பிகே, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஃபேன்சி டைப்ஸ் எடுத்திருந்தோம். ஸோ இந்த ஷிப்மெண்ட்டில் நம்ம வந்துட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா எப்பவும் போல் எல்லா ஃபிஷ்ஷும் அசார்ட் பண்ணாமல் ஹாஃப் மூன் மேல்ஸு, ஹாஃப் மூன் ப்ளக்கார்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபீமேல்ஸ்க்கு 2 டைப்லேயும் வந்துட்டு செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. அது போக நம்ம தனியாக எடுத்திருந்தோம்ல, அந்த கொஞ்சம் டைப்ஸையும் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. எதுக்கு இப்படி தனித்தனியாக கட்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு ஹாஃப் மூன் ஃபீமேல்ஸும் ப்ளக்கார்ட் ஃபீமேல்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். சில ஃபிஷஸ் அது வந்துட்டு மிக்ஸ் ஆகிடக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அன்பேக் பண்ணுறதுக்காண்டி ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஹாஃப் மூன் மேல்ஸ், ஹாஃப் மூன் ப்ளக்கார்ட்ஸோட மேல்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேன்சிஸ் சரிங்களா, இது எல்லாத்தையும் வந்துட்டு கட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஹாஃப் மூன் ஃபீமேல்ஸை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டோம், ப்ளக்கார்ட் ஃபீமேல்ஸை தனியாக வச்சுட்டோம். இதெல்லாம் அன்பேக் பண்ணி ரிலீஸ் பண்ணி நம்ம விட்டதுக்கப்புறம் ப்ளக்கார்ட்ஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாட்டும் ஒரு ஃபிஷ்ஷு மிக்ஸ் ஆச்சுன்னா யாராட்டும் இப்போ நம்மகிட்ட வந்துட்டு ஒரு எக்ஸாட்டிக் பேர் வாங்கியிருப்பாங்க, இல்லை ஹாஃப் மூனோ ப்ளக்கார்ட்டோ வாங்கியிருப்பாங்க மார்பிள் டாட்ஸில். அப்போ வந்துட்டு ஃபீமேல் வந்துட்டு மிஸ் மேட்ச் ஆகிடக்கூடாது. இதே வந்துட்டு ஒரு ப்ளக்கார்ட்டுக்கு ஹாஃப் மூன் ஃபீமேலோ இல்லை ஹாஃப் மூனுக்கு ஒரு ப்ளக்கார்ட் ஃபீமேலோ மிக்ஸ் ஆகிடக்கூடாது. அதனால் வந்துட்டு நம்ம தனியாக வச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் வந்துட்டு ரெகுலராக பண்ணுற கவுண்டிங், எல்லா ஃபிஷ்ஷும் எத்தனை கவுண்ட் கரெக்டாக இருக்குதா, இங்கேயும் வழியில் வந்துட்டு ஏதாட்டும் ஃபிஷ் வந்துட்டு மிஸ் ஆச்சா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு எந்த ஃபிஷ்ஷும் வந்துட்டு டெத் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு அந்த ஒரு ஹாப்பினஸோட எல்லா ஃபிஷ்ஷையும் வந்துட்டு பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு அன்பேக் பண்ணணும். அன்பேக் பண்ணி நம்ம நேற்று ரெடி பண்ணி வச்சுருந்த தண்ணியில் வந்துட்டு ரிலீஸ் பண்ணணும் சரிங்க. இந்த ஷிப்மெண்ட்டில் ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு ஒரு 120 to 130 ஃபிஷஸ் கிட்ட எடுத்திருந்தோம். ஸோ அதனால் வந்துட்டு தண்ணி சடனாக ரெடி பண்ண முடியாது. அதனால் ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி ஆல்மண்ட் லீஃப்லாம் போட்டு வச்சிட்டோம். இந்த வாட்டரில் தான் ஃபிஷஸை வந்துட்டு ரிலீஸ் பண்ண போகிறோம். இந்த ஷிப்மெண்ட்டில் எல்லா ஃபிஷஸும் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்த்து செக் பண்ணி எடுத்த ஃபிஷஸ். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீமோ காப்பர் ஹெச்எம்பிக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 2 வருஷமாக எனக்கு கிடைக்காத ஒரு கிரேடு சரிங்களா. இந்த டைம் வந்துட்டு எனக்கு ஒரு 3 பேர் கிடச்சிருந்துச்சி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னென்னா 3 பேருமே வந்துட்டு ப்ரீ புக் ஆயிடுச்சு. ஃபிஷ் வந்துட்டு இந்தியா வரதுக்கு முன்னாடியே கஸ்டமர்ஸ் புக் பண்ணிட்டாங்க. அந்த 3 பேரையும் பயங்கர அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த 3 பேரும் பார்த்திங்கன்னா செம்ம போல்டான ஃபிஷஸ், ப்ளஸ் ஃபீமேல்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல எக்லோடான ஃபீமேல்ஸு. நம்ம செல்லர் வந்துட்டு நம்மளை டிஸப்பாயிண்ட்டே பண்ணாத மாதிரி நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. ஸோ கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம ப்ரீ புக் பண்ண ஃபிஷ்ன்றதுனால ஒரு நாள் நம்ம கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சுடுவோம். எல்லோ எஃப்சிசிபி அதே மாதிரி தான். எப்படின்னா எப்போவுமே வந்துட்டு எல்லோ எஃப்சிசிபி சின்ன சைஸாக தான் தருவாங்க. அதுலேயும் வந்துட்டு எக்லோடட் பேர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்துட்டு எல்லா ஃபிஷ்ஷும் அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போது நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு மார்பிள் டாட் ஹாஃப் மூன்ஸோட வீடியோ. இதில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயமே வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்குது. இதில் ஒரே ஒரு ஃபேன்சி மார்பிள் ஹாஃப் மூன் இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே அட்டகாசமான மேல்ஸு, யூனிக் பேட்டர்ன் வேறு. எல்லாம் வந்துட்டு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துச்சு, ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருந்துச்சு. இதில் 2 மேல் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த வேகத்தில் வந்துட்டு மூவ் பண்ணும்போது மற்ற ஃபிஷ்ஷோட டெய்லை வந்துட்டு கடிச்சிக்கும். அந்த மாதிரி கடிக்கும்போது ஃபிஷ்ஷுக்கு டெய்ல் டேமேஜ் ஆகிட்டுனா அதோட பியூட்டி போயிடும். அப்படி 2-3 மேல் கிட்ட போயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு மார்பிள் டாட் ஹெச்எம்பி கேஸ் ரிலீஸ் பண்ணோம். ஸோ மார்பிள் டாட் ஹெச்எம்பி கேஸ் வந்துட்டு நல்ல கிரேடில் இருந்துச்சு, நல்ல மார்க்கிங், நல்ல யூனிக் பேட்டர்ன் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு எல்லாம் காம்படிஷன் கிரேட்ஸ். எந்த ஒரு மார்பிள் டாட் ஹெச்எம்பிக்கையும் ஒரு ஷேப் அவுட்டான ஃபிஷ்ஷே கிடையாது. நம்ம வந்துட்டு பார்த்து செக் பண்ணி எடுத்த ஃபிஷ்ஷஸ் மட்டும்தான். ஸோ இதை வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு போனதுக்கப்புறம் நம்ம டேங்க் வியூவில் எடுத்து போடும்போது தான் தெரியுது எங்களோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. இது வந்துட்டு கரெக்டாக ஒரு 1 டே கழிச்சு சரிங்களா, ஃபிஷ்ஷை வந்துட்டு ரிலீஸ் பண்ணி ஒரு 1 டே கழிச்சு நம்ம வந்துட்டு வீடியோ எடுத்தோம். எல்லா ஃபிஷ்ஷுமே ஆல்மோஸ்ட் பபுள்னஸ் கட்டிடுச்சு. நல்ல எக்ஸாட்டிக் பேர்ஸு. ஸோ யாருக்கும் வந்துட்டு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸாட்டிக் பேர்ஸ் வாங்கி ப்ரீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது நல்ல டைமு. இதே மாதிரி நல்ல குவாலிட்டியான பேர்ஸும் கூட. இந்த மாதிரி குவாலிட்டியான பேர்ஸ் வேணும்னா நீங்கள் வந்துட்டு நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கலாம். அதில் வந்துட்டு நமக்கு ப்ராப்பர் அப்டேட்ஸ் பண்ணிகிட்ருப்போம். அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே வந்துட்டு நல்ல குவாலிட்டியான நீமோ ஹாஃப் மூன்ஸு, நல்ல ஃப்ளாரிங்கில் இருக்கும், நல்ல பபுள்னஸ் கட்டியிருக்கும். ஸோ இதே மாதிரி தான் ஈக்குவல் கிரேடில் வந்துட்டு ஃபீமேல்ஸும் இருந்துச்சு. நான் பார்த்த வரைக்கும் எல்லா ஃபீமேல்ஸுமே நல்ல எக்லோடடான ஃபீமேல்ஸு. இதில் வந்துட்டு கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் மட்டும் ப்ரீ புக் ஆகிருந்துச்சு. அது போக நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லா ஷிப்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பிளட் லைன் பேர்ஸ்ன்னு சொல்லி நம்ம வந்துட்டு ஒரு 3-4 மார்பிள் டாட் ஹெச்எம்பிக்கோ ஹாஃப் மூன் பேர்ஸோ வாங்கிட்டு இருந்தோம். பட் அதே செல்லர்கிட்ட வந்துட்டு நம்ம ஹோல்சேல் ட்ரை பண்ணும்போது அவங்க ஹோல்சேல் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பேசி வீடியோஸ் பார்த்து சூஸ் பண்ணி கொஞ்சம் ப்ரைஸ் வந்துட்டு நெகோஷியேட் பண்ணி நம்ம வந்துட்டு ஃபிஷ்ஷஸ் எடுத்திருந்தோம். அந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக வந்துருந்துச்சு. இதை வந்துட்டு செல்லரை வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்க வந்துட்டு உங்கள் குவாலிட்டியை விட்டே கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் பாருங்கள் பயங்கர அட்டகாசமாக இருக்கும். இப்போ நமக்கு வந்துட்டு டேங்க் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்பராக இல்லை, மற்றபடி வந்துட்டு குவாலிட்டி அட்டகாசமாக இருந்துச்சு. இதே நான் வந்துட்டு நம்மளோட டிஸ்பிளே டேங்க் வீடியோஸும் நான் வந்துட்டு ஷேர் பண்ணுவேன். இன்கேஸ் அடுத்த ஷார்ட்ஸில் விளையாட போடுறேன். அதில் பாருங்கள் அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அதோட ஃபின்னேஜ் எப்படி இருக்கும்ட்டு. மேக்ஸிமம் வந்துட்டு ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி நல்ல குவாலிட்டி
குவாலிட்டியான பேர்ஸை வந்துட்டு ப்ரீட் பண்ணால் நல்ல ரிசல்ட் வரும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நல்ல ரிசல்ட் நம்ம வந்துட்டு இன்ன வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா, மேக்ஸிமம் வந்துட்டு நிறைய ப்ரீடர்ஸ் வந்துட்டு நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்டு தான். நம்ம வந்து குவாலிட்டியான பேர்ஸ் கொடுக்குறோம், அந்த குவாலிட்டியான பேர்ஸில் அவங்களுக்கு ரிசல்ட் வருது. இதே ஹாபியஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரீடர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லோரும் சொல்கிற விஷயம் அதுதான். நல்ல ரிசல்ட் நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்துட்டு நம்ம நல்ல குவாலிட்டியான ஃபிஷ்ஷை வந்துட்டு கொடுக்குறதுக்காண்டி ப்ராப்பராக வந்துட்டு நல்ல குவாலிட்டியான செல்லர்ஸை கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கஸ்டமர்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்துட்டு நம்ம குரூப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குரூப்பில் வந்துட்டு நிறைய ப்ரீ புக்கிங் நடத்துகிறோம். ஸோ ப்ரீ புக்கிங் பார்த்திங்கன்னா, இதே ஃபிஷ் வந்துட்டு வீடியோ தாய்லாண்டில் இருந்து அனுப்புகிற வீடியோஸை நம்ம வந்துட்டு குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். இன்கேஸ் யாருக்காவது பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. அந்த ஃபிஷ் வந்துட்டு கஸ்டமர் கைக்கு போய் சேர்கிற வரைக்கும் அது வந்துட்டு என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும். லைக் அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு ட்ராவல் எதுவும் ஆயிருந்தாலோ, இல்லை தாய்லாண்ட்லேருந்து இந்தியா வரும்போது தான் இருந்தாலோ, இன்கேஸ் அந்த ஃபிஷ் இறந்து போயிட்டனாலும் அந்த கஸ்டமருக்கு வந்துட்டு அந்த அமௌண்ட் 100% ரீஃபண்டும் பண்ணிடுவோம். இன்கேஸ் அவங்களுக்கு வேறு ஏதாவது ஃபிஷ் பிடிச்சிருந்தா கூட அவங்க அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ் நம்ம வந்துட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு நல்ல குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ்லாம் கண்டிப்பாக ப்ரீ புக் ஆயிரும். ஸோ இன்கேஸ் யாருக்கும் நல்ல குவாலிட்டியான ஃபிஷ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு குரூப்பில் ஜாயின் ஆகிட்டீங்கன்னா போதும். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் ஃபோன் நம்பரும் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்கேஸ் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. அப்டேட்ஸ் வரும் ப்ரீ புக்கிங் சம்மந்தமாக. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பே பண்ணி அந்த ஃபிஷ்ஷை வந்துட்டு ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா இன்கேஸ் நீங்கள் ப்ரீ புக் பண்ணி எவ்வளோ நாளில் வரும் அப்படின்னா ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே வந்துடும். சரிங்களா, ஸோ 10 to 15 டேஸ் வரைக்கும் அந்த ஃபிஷ்ஷோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடது. ஃபிஷ் வந்ததுக்கப்புறமும் நான் வந்துட்டு அதை ப்ராப்பராக செக் பண்ணி தான் நான் அமுச்சு விடுவேன். இன்கேஸ் அந்த ஃபிஷ் சிக்காக இருக்குது, வந்தது சிக்காக வந்துச்சு அப்படிலாம் நம்ம அமுச்சு விட மாட்டோம். நம்ம வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு ஹேண்டில் பண்ணி அந்த ஃபிஷ்ஷை வந்துட்டு கேர் பண்ணி தான் அமுச்சுடுவோம். இன்கேஸ் ஏதாட்டும் ஆச்சு அப்படின்னா அந்த கஸ்டமரோட சஜஷன் கேட்டு தான் நம்ம அடுத்த ஸ்டெப் விடுவோம். சும்மா வந்துட்டு நம்ம எடுத்தோம் கூத்துன்னு எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டோம். ஸோ கைஸ், நீங்கள் பார்த்த எல்லா மார்பிள் டாட்ஸுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. எல்லாமே யூனிக் பேட்டர்னில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மார்பிள் டாட்ஸ் வேணும்னா நீங்கள் வந்துட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸாட்டிக் பேர்ஸ் நீங்கள் வாங்கும்போது நாங்கள் வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருக்கோம், ப்ளஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபிஷ்ஷும் வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்கேஸ் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ரெபல் பெட்ஸ்.